ஸ்பெயின் நாட்டின் லா பல்மா பகுதியில் உள்ள எரிமலை வெடிப்பின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டதாக தெரிய வருகின்றது. காற்றில் கரும்புகை மட்டுமல்லாது அபாய எச்சரிக்கை ஒலியும் கலந்த நிலையில் மக்கள் வீடுகளில் இருந்து உடைமைகளை அவசரமாக விட்டுவிட்டு வெளியேறிக் கொண்டு இருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேற்கு கடற்கரை பகுதியில் உள்ள பாடசாலை உட்பட்டவற்றை எரிமலை குழம்புகள் எரித்து சாம்பலாக்கும் காட்சிகள் ட்ரோன் கேமராவில் பதிவாகியிருக்கின்றன. எரிமலை வெடிப்பு கடலை தாக்கும் போது உருகிய பாறைகள் வேகமாக குளிர்வடைய வாய்ப்பிருப்பதனால் நச்சு வாயுக்கள் உருவாவதுடன் மேக வெடிப்புகளும் நிகழலாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.